சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, கவலைப்படாதே. வயதிற்கு மீறிய வலிகளையும் கஷ்டங்களையும் அனுபவித்து விட்டாய். போதும் குழந்தையே, இனி உன் அப்பா உன்னை கஷ்டப்பட விடமாட்டேன். உனக்காகத்தான் உன்னை தேடி நான் வந்திருக்கின்றேன். உன் கவலைகளை போக்கத்தான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உன்னை படைத்த அப்பா நான். உன் மீது அதிக அளவு அன்பும் அக்கறையும் எனக்குள்ளது. என் பிள்ளை கஷ்டப்பட்டால் நானும் கஷ்டப்படுவேன். என் பிள்ளை சந்தோஷித்தால் நானும் சந்தோஷப்படுவேன். என் பிள்ளையின் சந்தோஷம்தான் எனக்கு முக்கியம். நீ படும் கஷ்டங்களை பார்த்து கொண்டு உன் அப்பா அமைதியாக இருக்கிறேன் என்று நினைக்காது. என் அன்பு குழந்தையே, இவ்வுலகில் கஷ்டங்களை அனுபவிக்காதவர்கள் யாரும் இல்லை. எல்லோரும் சந்தோஷமாகத்தான் இருக்கிறார்கள். எனக்கு மட்டும் ஏன் இத்தனை கஷ்டங்கள் என்று புலம்புகிறாய்? என் அன்பு குழந்தையே, கால்கள் நனையாமல் கூட தண்ணீரை கடக்கலாம். கால்கள் நனையாமல் கூட தண்ணீரை கடக்கலாம். ஆனால் கண்கள் நனையாமல் வாழ்க்கையை கடந்தவர்கள் யாருமே இல்லை. கவலை கொள்ளாதே, எல்லாம் ஒரு நாள் நிச்சயம் மாறும். என் வார்த்தைகளை தீர்க்கமாக நம்பு. என் வாக்கு என்றும் பொய்க்காது. என் வாக்கு என்றும் நிறைவேறாமலும் இருந்ததில்லை என்பது உனக்கு நன்றாகவே தெரியுமல்லவா? உன் அப்பாவை முழு மனதோடு நம்பு. உன் அப்பாவை முழு மனதோடு நம்பு. என் வார்த்தைகளை கேட்டு நேர்மறை வழியில் நடக்கும் உனக்கு எனது ஆசீர்வாதம் எப்பொழுதும் உண்டு. நிலையில்லாத உலக வாழ்க்கையில் உன் கஷ்டங்களும் துன்பங்களும் நிரந்தரமில்லை. மாற்றம் ஒன்றே மாறாத ஒன்று என்பது உண்மை. என்ன நடந்தாலும் எதை இழந்தாலும் உன் இலக்கை மட்டும் குறிக்கோளாக கொண்டு உன் கடமைகளை சரியாக செய்து வா. இருளோடு போராடினால்தான் புழுவானது வண்ணத்து பூச்சியாக மாற முடியும். அதுபோல கஷ்டங்களோடு போராடும் நீ நிச்சயம் ஒரு நாள் எதிர்பாராத உச்சகட்ட மகிழ்ச்சியை அடைவாய். யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காதே. யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காதே. எதிர்பார்த்தால் ஏமாற்றப்படுவாய். உன் வாழ்க்கையில் விரைவில் எல்லா கஷ்டமான சூழ்நிலைகளும் மாறி சலனமான உன் மனதில் அமைதியை உணர்வாய். எண்ணங்கள் எப்படியோ அப்படித்தான் வாழ்க்கை அமையும். எண்ணங்களை அழகாக்கினால் உன் வாழ்க்கையும் அழகாக மாறும். என் குழந்தை, இதுவரையிலும் யாருக்கும் எந்த கெடுதலும் கனவிலும் கூட நினைத்ததில்லை என்பது எனக்கு நன்றாக தெரியும். பல உயிரினங்களுக்கும் கூட எந்த கெடுதலும் நினைக்காத என் குழந்தையின் வாழ்க்கை நிச்சயமாக மகிழ்ச்சியாக மாறும். நீ சந்தோஷமாக வாழ்வாய். மகிழ்ச்சியோடு இரு. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.